சைனாவிலிருந்து பெய்ஜிங் போகக்கூடிய சதன் ஏர்லைன்ஸ் சொல்ல போற ஒரு விமானம் ஒரு சில்லறைனால வண்டி நின்றுச்சுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்க? என்னடா பள்ளி வளர்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பயும் போல ஒரு பேசஞ்சர் ஃபிளைட்டுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஃபிளைட்டோட இன்ஜினை பார்த்துருக்காரு. அந்த இன்ஜினை பார்த்துட்டு இந்த ஃபிளைட்டோட இன்ஜின்ல யாரெல்லாம் சில்லறை போடுறாங்களோ அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக போய் சேருவாங்க அப்படின்னு மற்றவங்ககிட்ட அவங்க சொல்றாரு. தாங்கிட்ட இருந்த சில்லறையை தூக்கி ஃபிளைட்டோட இன்ஜின்ல போடுறாரு. இதை பார்த்து ஒவ்வொரு அம்மாவும் தாங்கிட்ட இந்த சில்லறையை தூக்கி இன்ஜின்ல போட இன்ஜினும் ஃபெயில் ஆகி நிற்க, அதை பார்த்து நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து கொஸ்டின் கேட்க அவரை தூக்கி ஜெயிலில் போடுறாங்க. மூட நம்பிக்கை இவ்வளோ பெரிய மூட நம்பிக்கை நான் எங்கேயும் கேள்விப்பட்டதில்லை. நீங்க கேள்விப்பட்டுக்கலாம் இல்லையா அப்படின்னு கமெண்ட் சொல்லுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. என்ன ஒரு புத்திசாலித்தனம்.